ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். I'm holding on. Hare Krishna. ராதிகா மாதாஜி, but do you have a concise on the important slokas of Bhagavatam வச்சிருக்கீங்களா ஒரு ஃபோல்டர்ல? யார் பேசுறது? உஷாபா. மேம், பாகவதம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இல்ல, எங்களுக்கு பக்தி வைபவோட செட் தான் இருக்கு. அது நான் சர்க்குலேட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் we are not circulating that. இவங்க நோட் பண்ணிக்கலாம். பாகவதம்ல இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ்ன்றது அந்த சின்ன புக் வாங்கினீங்கன்னா தான் இருக்கும். we are not going ரத்னமங்களால தான் இருக்கும் சின்ன புக். அதுலதான் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இருக்கு. நான் செக் பண்றேன். ரத்னமங்களா சாஃப்ட் இருந்துச்சுன்னா நான் அனுப்புறேன். இல்ல, இதுக்கு சாஃப்ட் எனக்கு அந்த இது வேணும். ஏன்னா எனக்கு ஐ வில் நாட் பி ஏபிள் டு கேரி எவ்ரிதிங் டு நைமிசாரண்யம் போறேன் நான் 17th அன்னைக்கு. எனக்கு புரியுது. பட் எங்களுக்கு வெறும் ஒரே ஒரு செகண்ட். உஷா மாதாஜி, நான் ஒண்ணு பாக்குறேன். எனக்கு இது இருக்கான்னு பாக்குறேன். அப்படி இருந்தா நான் அதை அனுப்புறேன். பட் நைமிசாரண்யால போய் சாண்ட் பண்ண இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ்னா எங்க கிட்ட பக்தி வைப்ல கூட வெறும் ஃபர்ஸ்ட் கேண்டோ ஒண்டி தான் வச்சிருக்கோம். நானும் தரணேஷ் மேம். ஃபுல்லு புக் வேணும்னா நீங்க பெஸ்ட் இஸ்கான்ல அந்த குட்டி புக்ஸ் வாங்கிடுங்க. எப்போ போறீங்க நீங்க? நான் 17th. I am leaving on 10th to Kasi. From there to Ayodhya and then to Naimisaranya. போக மாட்டீங்களா? இஸ்கான்கா இல்ல, எனக்கு சான்ஸே இல்ல. ஏன்னா நான் I've come to my daughter's place. Where are you? Till Friday I'll be there. Where are you? நான் இங்கதான் பள்ளிக்கரணை தானே. இன்னைக்கு ஃப்ரைடே. இந்த வீக் ஃப்ரைடே வரைக்குமா? புக் நான் வாங்கிடுவேன். உங்களுக்கு எப்படி ஹேண்ட் ஓவர் பண்றதுன்னு தெரியல. நான் இஸ்கான் இன்னைக்கு போயிட்டு I'll collect I'll buy the book. I'll try and send it across to you. எப்படி போறதுன்றது ஒண்டி தான் கம்யூனிகேஷன் I'm doubtful. We'll catch up some more. ஓகே, நான் வாங்கிடுறேன் ஒரு செட். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் 2 புக்கா இருக்கும். உங்க குரல் கேட்கல மட்டும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இந்த புக்ல எல்லா ஏதாவது பகவத்கீதை மற்றும் பாகவதம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் எல்லாமே இருக்கு மாதாஜில. மேம் ஹெட்டிங் காட்டுங்க மேம். அந்த புக் செலக்டட் வெர்சஸ் ஃப்ரம் வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் பை நம்ம பிரபுபாதா தான். இதுல மெமரைசேஷன் ஸ்லோகாஸ். அந்த புக் இல்ல. அந்த புக் தமிழ் இதுல இருக்க மாதிரி தெரியல எனக்கு. இல்ல சென்னை இஸ்கான்ல சாஃப்ட் காப்பி மாதாஜி. இது இஸ்கான்ல தான் வாங்குனேன் நான். ஆக்சுவலி அதான் மேம், சென்னை இஸ்கான் மாதாஜி. உங்களுக்கு வேணும்னா இந்த புக்கை நான் அப்படியே அனுப்பிச்சு விடுறேன். நான் கொரியர்ல எடுத்துக்கோங்க நீங்க. ஓகே okay, if you can get one, yeah, you can send. I can get from here, not an issue. உஷா மாதாஜி, உங்க தரணேஷ் மேம் அனுப்பிச்சு விட்டுருங்க. ஓகே, I will send the address. இதுல எல்லா இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் எல்லாமே நிறைய இருக்கு மாதாஜி. பெர்ஃபெக்ட். அண்ட் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. கிடைச்சுச்சுன்னா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுறேன். ஆமா, எடுத்தாச்சுன்னா I can take a print. இது ஓகே. print கூட வேணா, you can use it in your mobile. Oh, you prefer print? Okay, I'll tell. ஆமா, okay, I'll do that. Dharnesh ma'am, when will you courier? You'll courier only by evening, no? இன்னைக்கு மத்தியானம். Okay, அதுக்குள்ள எனக்கு சாஃப்ட் காப்பி வந்துச்சுன்னா I'll put a message to both of you. Perfect. Okay, fine. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you மாதாஜி. நமஸ்காரம். Thank you மாதாஜி. உஷா மாதாஜி, எல்லாரையும் இந்த புக் எங்க கிடைக்கும்? Thank you ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எங்க கிடைக்குது? இஸ்கான்ல கிடைக்குமா? இஸ்கான் மும்பைல கிடைக்குமா? எல்லா இடத்துலயுமே கிடைக்கும். பாதி இஸ்கான்ல கிடைக்கிறது இல்ல, சென்னையில இல்ல, அது தெரியும். நான் இது வரைக்கும் சென்னையில இல்ல. சென்னையில அந்த ஃப்ளட் வந்துட்ட அப்புறம் அதுல இல்ல. அதனால நிறைய புக்ஸ் வந்து எனக்கு புக் நோன்றது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். படிக்கிறேனோ இல்லையோ, அதனால எனக்கு பாத்துருந்தா இருந்தார். அதுதான் இது இருக்கும் போல இருக்குமா? இது என்ன? I will send it மாதாஜி. நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே புக் இத நீங்க ஹேண்ட் கேரி பண்ணிக்கலாம். நீங்க ஒரே ஒரு நிமிஷம் கமிங் ஆன் தி புக் ஓட இது ஃப்ரண்ட் பேஜ் கமிங் ஓ selected verses from Vedic scriptures. Yes. Okay. Hare Krishna. Yes. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Thank you Radhika Mataji. Thank you Mataji. Yes, thank you Mataji. Vanakkam Mataji. Vanakkam. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashtaprayeshu Bhadareshu Nityam Bhagavata Sevayam Bhavatya Uttama Sloke Bhakti Bhavati Naistiki Om Ajnana Timrandasya Jnananjane Shalakaya Shakshurun Militam Yena Tashmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayam Tada Swapadandigam He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastude
तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी नीति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। नमस्कार। हरे कृष्ण हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। எஸ், பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க மியூட்ல இருந்து பாடுங்க. பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாதவங்க யூ கேன் அன்மியூட் அண்ட் சிங். ஸோ உங்களுடைய அதாவது நான் எல்லாருமே மியூட் பண்ணிடுறேன். யாருக்கு வந்து நாய்ஸ் இல்லையோ அவங்க மட்டும் அன்மியூட் பண்ணி பாடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஜய ராத மாதவ जय राधा माधव बिहारी। जय राध माधव जय राधा माधव बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी। राधा माधव जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी।
यशोदनन्दन व्रजधन रञ्जन यशोदनन्दन यशोदनन्दन व्रजधन रञ्जन यशोदनन्दन यमुनतीरा वनचारी तीरा वनचारी जय राधा माधव हरि जय राधा माधव हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माता जी हरे कृष्ण हरे कृष्णा प्रणाम माता जी हरे कृष्णा माता जी Yes, Prema Mataji Vasim. Akhardu karma bandhoyam purushasya yadashrayah guneshu shatsu prakrute kaivalyam deshvadadakadam. हरे कृष्ण माता जी आहर्तु कर्म बन्धोऽयं पुरुषस्य यदाश्रयः गुणेषु सत्सु प्रकृतेः कैवल्यं देष्वदत्त कदम् அகர்த்து சாத்விக செயலாளரில் செய்யாதவர் கர்ம பந்தக பயன் தரும் செயல்களுக்கான பிடிப்பு அயம் இந்த புருஷஸ்ய ஆத்மாவின் யத் ஆசிரய குணங்களுக்கு பற்றினால் ஏற்பட்டவை குணேஷு குணங்கள் சத்சு இருக்கின்றன பிரகிருத்தே ஜட இயற்கையின் கைவல்யம் விடுதலை தேகி அந்த அதனால் கதம் எப்படி மொழிபெயர்ப்பு அதனால் அனைத்து செயல்களையும் அமைதியாக செய்யினும் அவர் மீது உலக இயற்கை செயற்பட்டு அவரை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் வரை ஆத்மாவுக்கு எவ்வாறு விடுதலை இருக்க முடியும் பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய் உயிரினம் பொருளின் அழுக்குத்தன்மையிலிருந்து விடுதலை விரும்புகிறது என்றாலும் அவருக்கு விடுதலை தரப்படவில்லை உண்மையில் உயிரினம் தன்னை உலக இயற்கையின் மற்றும் குணங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்தாலும் அவரது செயல்கள் உலக இயற்கையின் தன்மைகளால் பாதிக்கப்படுகின்றன அவர் சாத்வீகராகிறார் பிரகிருத்தே கிரியமானானி குணைகி என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகிறது உயிரினம் பரம்பொருளின் குணங்கள் அல்லது தன்மைகளுக்கு ஏற்ப செயல்படுகிறது அவர் தான் நடிப்பதாக போலியாக நினைக்கிறார் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர் சாத்வீகராக இருக்கிறார்
அதாவது இயற்கையின் கட்டுப்பாட்டிலிருந்து வெளிவர அவருக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அது முன்பே அவரை கட்டுப்படுத்தி விட்டது. உலக வாழ்வின் பிடிப்புகளில் இருந்து வெளியில் வருவது மிகவும் கடினமானது என்று பகவத்கீதையிலும் குறிக்கப்பட்டுள்ளது. எல்லாமே இறுதியில் வெறுமையானது. கடவுள் இல்லை, எல்லாவற்றின் பின்புலம் ஆத்மா, ஆனாலும் அது அருவமானது என்று ஒருவர் வேறுபட்ட வழிகளில் நிர்ணயிக்க முயற்சிக்கலாம். இந்த கற்பனை மேலும் வளரலாம். ஆனால் உண்மையில் உலக பிடிப்புகளிலிருந்து வெளியில் வருவது மிகவும் கடினமானது. ஒருவர் பல வழிகளில் ஊகித்தாலும் ஒருவர் உலகியல் என்னும் மாயையில் இருக்கும் வரை விடுதலை எங்கே உள்ளது என்ற வினாவை தேவகூதி தொடுத்தாள். பதிலும் பகவத்கீதையில் 7.14 உள்ளது. பகவான் கிருஷ்ணரின் மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே, தாமரை திருவடிகளில் ஒருவர் சரணடைந்தால் மட்டுமே அவர் மாயையின் பிடிப்புகளில் இருந்து விடுபட முடியும். தேவகூதி சரணடையும் இடத்திற்கு படிப்படியாக வந்து கொண்டிருந்ததால் அவள் கேள்விகள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தன. ஒருவர் எவ்வாறு வீடு பேறு அடைய முடியும்? ஒருவர் உலக இயற்கையின் குணங்களால் பலமாக பிடிக்கப்பட்டிருக்கும் வரை அவர் எவ்வாறு ஆன்மீக வாழ்வின் தூய நிலையில் இருக்க முடியும்? இதுவும் போலியான தியானத்திற்கு ஒரு அடையாளமாகும். தியானம் செய்பவர்கள் என்று அழைக்கப்படும் பலர் உள்ளனர். அவர்கள் நானே பரமாத்மா, நான் உலக இயற்கையின் செயல்களை நடத்துகிறேன், என் வழிகாட்டுதலின் கீழ் கதிரவன் அசைகிறது, சந்திரன் தோன்றுகிறது என்று நினைக்கின்றனர். அம்மாதிரி ஆழ்ந்து நினைப்பதால் அல்லது தியானிப்பதால் அவர்கள் விடுதலை பெற முடியும் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஆனால் அந்த அறிவற்ற தியானத்தை முடித்து 3 நிமிடங்களுக்கு பின்னர் அவர்கள் உலகியல் குணங்களால் உடனே கவரப்படுகின்றனர். அவரின் பகட்டோசையும் பரபரப்பானதுமாகிய தியானத்திற்கு பின் உடனே ஒரு தியானிப்பவர் அவர் பகட்டோசையும் பரபரப்பானதுமாகிய தியானத்திற்கு பின் உடனே ஒரு தியானிப்பவர் தாகி விடாய் கொண்டு. அதாவது இதுல என்ன வந்து சொல்றாங்கன்னாக்கா, ஜஸ்ட் நம்ம வெளிப்புற தோற்றத்துல வந்து நான் வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருது. ஸோ எல்லாருமே ஓகே, இவர் ஏதோ பக்தியில உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கறது வந்து ஒரு பாவனை வரும். ஆனா அடுத்து கொஞ்ச நேரத்துல அவர் வந்து என்ன பண்ணுவாரு, தகாத வேலையிலும் ஈடுபடுவார். அதுதான் அதனுடைய மீனிங். ஆனா அது சென்டென்ஸ் வந்து கரெக்டா வரல. ஓகே ஓகே, அதை விட்டுருங்க. ஏன்னா அவர் அதாவது இது எப்படின்னா, இப்ப உட்காந்து இது நம்ம கூட ஒரு சில சமயத்துல வந்து ஈர்க்கப்படுறோம் இல்லையா? எப்படி உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புக்ஸ் வாசிக்கிறோம். சம்டைம்ஸ் இப்படி அப்படி யாராவது நம்ம பாஸ் பண்ணும்போது அங்க டிவில ஏதாவது ஒண்ணு போயிட்டு இருந்தா அது கண்டிப்பா நம்ம நோக்குறோமா இல்லையா? அதாவது அது வேணும்ட்டே செய்யல. இங்க வந்து புகைப்பிடிக்கிறது வந்து அந்த புகைப்பிடித்தல் என்பது அந்த மனிதன் காலகாலமாக செய்துட்டு இருந்திருப்பான். சடனா ஒரு நாள் அவன் வந்து தியானம் பண்ணணும்னு உட்கார்ந்த பிறகு அடுத்த நிமிஷம் அவன் புகைப்பிடிக்க மாட்டான்னு ஏதாவது கேரண்டி இருக்கா? அதாவது நாம் எதற்கு வந்து பழகி இருக்கிறோமோ அதனால வந்து இம்மிடியட்டா ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம். அதைத்தான் நம்ம வெல்ல வேண்டும். அதுதான் கான்செப்ட். ஸோ இதுல என்ன அப்ளிகபிள் நாலேஜ்னா, நாம வந்து இந்த இயற்கையினுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு நாம இயங்குவதற்கு வந்து, அதாவது நம்முடைய உடல் இல்லையா, எல்லாமே, அதாவது சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல் எல்லாமே வந்து ரெடியா தான் இருக்கும் எப்பவுமே. ஒண்ணு பிராக்டிஸ் ஆன பிறகு சில பேருக்கு அவங்களுடைய கார் வந்து எப்பவுமே போயிட்டே இருக்க ரூட்ல வந்து தானா வந்து போயிடும்னு சொல்லுவாங்க. உண்மையிலே காருக்கு ஏதாவது இட்ஸ் எ மேட்டர் இல்லையா? ஸோ ஆனா அந்த மேட்டர் வந்து எப்படி அந்த காருக்குன்னா, அந்த ரூட்டையே நம்ம பழகி இருப்போம். நிறைய அந்த ரூட் தான் நம்ம போயே இருப்போம். பை டிஃபால்ட்டா கார் போறது கிடையாது, நாம தான் என்ன பண்ணுவோம், அந்த காரை எடுத்துட்டு போவோம். ஸோ வீல் டிரைவ் இட் ஆக்சுவலி. ஸோ அந்த கார் அந்த ரூட்டுக்கே பழகி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உண்மையிலே வந்து we are being driven by that அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால நம்ம எதுக்கு பழகி இருக்கிறோமோ அதை டிஃபால்ட்டா வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். நம்ம போய் பேசுறதுக்கே பழகி இருக்கோம்னாக்கா கண்டிப்பா நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அது மாதிரி சத்தியமாக இருக்கணும்னு நினைச்சாக்கா பை டிஃபால்ட்டா ஹானஸ்டா தான் அவங்க வந்து பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க என்னதான் அவங்களுக்கு வந்து இது ஒரு வாட்டி நீ ஒரு பொய்யை தான் சொல்ல, அடுத்தவங்களுக்கு நல்லாதான் அமையும் அப்படின்னா கூட அவங்க கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஸோ அது நன்மையான இருக்கட்டும் தீமையான இருக்கட்டும், நாம வந்து
எதற்கு நாம பழகி இருக்கிறோமோ அந்த இயற்கைக்கேற்றவாறு தான் நம்முடைய செயல்பாடுகள் அமையும். இதுதான் கான்செப்ட் ஆக்சுவலி. ஓகே, இதை விட்டுருங்க, அடுத்த லைன்ல இருந்து படிங்க. அவர் உலக புகைப்பிடிக்கவோ அல்லது துடிக்கவோ விரும்புகிறார். அவர் உலக இயற்கையின் பலமான பிடியில் இருக்கிறார். ஆயினும் அவர் மாயையின் பிடியிலிருந்து முன்பே விடுபட்டவராக தன்னை நினைக்கிறார். தேவகூதியின் கேள்வி தானே எல்லாம், இறுதியில் எல்லாமே வெறுமை, பாவச் செயல்களோ அல்லது பக்தி செயல்களோ இல்லை என்று போலியாக உரிமை கொண்டாடுபவருக்காக கேட்கப்பட்டதாகும். இவையெல்லாம் நாத்திகத்தின் கண்டுபிடிப்புகளாகும். உண்மையில் பகவத்கீதையில் அறிவுறுத்தப்பட்டது போல ஒரு உயிரினம் பரமபுருஷ பகவானிடம் சரணடைந்தால் அன்றி மாயையின் பிடியிலிருந்து அதற்கு விடுதலையோ அல்லது சுதந்திரமோ இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்ட் இல்லையா? பகவான் நினைக்கணும் நமக்கு விடுதலை கொடுக்கணும், இந்த மாயையில இருந்து பகவான் நினைச்சாருன்னா கண்டிப்பா நடக்கும். பகவான் நினைக்கலன்னா நாம கண்டிப்பா கஷ்டம் தான் இல்லையா? சோ அதனால அதற்கு நாம பிரயத்தனம் பண்ணணும். நம்ம பிரயத்தனம் பண்ணலன்னா பகவான் நமக்கு என்ன கூப்பிட்டு கொடுப்பாரா? மாதாஜி யார் மாதாஜி நானே கடவுள் அப்படின்னு இருக்கிறாங்களா மாதாஜி? நானே கடவுள் நானே அப்படின்னு எல்லாம் இருக்கிறாங்களா? அது எப்படின்னா நீங்க அத மாதிரி போலியான சாமியார்கள் நிறைய உண்டு மாதாஜி. எத்தனை பேரை ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க சொல்லுங்க இல்லையா? இதெல்லாமே நாம ஏதோ ஒண்ணு செய்யறாங்க, இத கன்வெர்ட் பண்ணி தராங்க, இந்த அவங்க சித்து வேலை பண்றாங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். உண்மையிலே சித்தர்களும் உண்டு. ஆனா உண்மையான சித்தர் யாரு, போலியான சித்தர் யாரு என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. அந்த சித்தர்கள் கூட இந்த பௌதிக லாபத்திற்காக நாம அவங்க எதையுமே செய்யக்கூடாது. அது அவங்க அந்த மாதிரி வந்துட்டதுனாலதான் இந்த மாதிரி ப்ராப்ளம். போலியான ஆட்கள் கூட இந்த பிரபஞ்சத்துல உலாத்துறாங்க. இப்ப கூட நித்யானந்தன் ஒருத்தர் இருக்கிறாரு. ஆமா, அவரு கரெக்ட். அவர் சிவனையே தான் சிவன் அப்போ சொல்லலைங்களா? புரியுது. அட்லீஸ்ட் நித்யானந்தம் இருக்காருன்றது அவராவது வெளியில சொல்றாரு, அவரை நம்பிடலாம். அவர் போலியானவர் அப்படின்னு சொல்லிடலாம். நிறைய நாலேஜ் இருக்கு. தட்ஸ் வாட் ஐ அம் டெல்லிங். அதுதான் சொல்றேன், வறண்ட தத்துவங்கள் எல்லாம் இருக்கும், ஆனா அவங்க அது உணர்தலே வேறு விதமா இருக்கும். அதனால்தான் அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள், நீ கடவுள், நீயும் கடவுள், எனக்கே கைலாசபுரி தனியா வச்சிருக்கேன் நானு இல்லையா, அது என்னுடைய நாடு அப்படின்னு. தட் இஸ் ஹையஸ்ட் லெவல். அதுதான், அதாவது ஏமாத்துறதுலயே ஹையஸ்ட் லெவல் அதுதான். அவ்வளவு இருக்கும் மாதாஜி கழுத்துல. கோல்டு. அவர் துறவிதானே, அவர் துறவிதானே. துறவிக்கு எதுக்குமா நகை? துறவிக்கு ஒரு துண்டு இருந்தா போருமா, அவ்வளவுதான்மா. சோ அதாவது இப்போ 7வது சாப்டர், ஃபர்ஸ்ட் கேண்ட்ரோ 7வது சாப்டர்ல தே ஷுட், அதாவது அவங்களுக்கு சத் தர்ம பிரிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள சத் தர்ம பிரிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. வாட் இஸ் சத் தர்ம பிரிச்சா? 7வது கேண்ட்ரோல 2nd ஸ்லோகத்திலேயே வருது, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. போன வாரம் இல்ல அதுக்கு முன்ன வாரம் எக்ஸாம் எழுதுனது. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டதுனால எனக்கு இது ஞாபகம் இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன் நானு. சத்தர்ம பிரச்சானா, சத் தர்ம பிரச்சா அப்படின்னு ஒரு கேள்வி. ஓகே, சோ அங்க வியாசதேவர் நாரத மகரிஷி கிட்ட கேள்வி கேட்பார். என்ன கேள்வி கேட்பார்? உங்களுக்கு எவ்வாறு இந்த ஞாபக சக்தி இருக்கு? போன ஜென்மத்துல நீங்க வேலைக்காரியுடைய மகனாக இருந்து, அப்புறம் அந்த ரிஷி முனிகளுக்கெல்லாம் நீங்க கைங்கரியம் பண்ணி அவங்க கிட்ட தீட்சையை பெற்று அவங்க உண்டு மீந்த அந்த ஒரு முறை நீங்க அவருடைய அந்த பிரசாதத்தை, அவர்கள் மீதமிருந்த பிரசாத உணவை நீங்க உண்டதால் உங்களுக்கு பகவானுடைய தரிசனம் வந்தது இல்லையா? அதாவது தியான பயிற்சிகள் கத்துண்டு தியானத்துல பகவானை ஒரு க்ஷணம் பார்க்கக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டது இல்லையா? அது எவ்வாறு இப்ப ஞாபகம் நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்பார். அது எதுக்கு கேட்கிறார்? அது ஒண்ணு. ரெண்டாவது அவங்களுடைய எதிர்க்க குரு கிட்ட சிஷ்யர்கள் கொஸ்டின் கேட்கறதுன்னா, அவருடைய வாழ்க்கையில அவர் என்ன அனுபவத்தை உணர்ந்து அறிந்தாரோ அதை உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் சிஷ்யருக்கு உண்டு இல்லையா? தானும் அவ்வாறே we have to follow the footprints of the ஆச்சாரியா அப்படிங்கிறதுக்காக தான் அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை கேட்கும் பொழுது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? சோ அதை உணர்தலுக்காக, ரியலைசேஷனுக்காக எடுத்துக்கிறாங்க. அதுதான் சத்தர்ம பிரச்சா. அவங்களும் இதை மாதிரி ஃபாலோ பண்ணணும். இப்ப நம்ம குரு என்ன ஃபாலோ பண்ணாரோ அதுல இருந்து நம்ம அவர் நமக்கு என்ன வழி நடத்திருக்காரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஆனா அதை ஃபாலோ பண்றதுக்கு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
எவ்வாறு அவர் அதை உணர்ந்தார் அப்படிங்கறத வந்து, ஆனா குரு வில் நாட் ரிவீல் டு எவ்ரி ஒன். நாம் எந்த அளவுக்கு அவர்கிட்ட சமர்ப்பணமா இருக்கமோ அதற்கேற்ற மாதிரிதான் ரிவீலிங்கே ஏற்படும். இப்போ வியாசதேவர் ஸ்வயம் இன்கார்னேஷன் ஆஃப் பகவான் இல்லையா, லிட்ரேச்சர் எல்லாமே பண்றதுக்காக அவர் அவதாரம் இருந்தது. சோ நாரத மகரிஷி வந்து அவருடைய குரு இல்லையா. சோ அவருடைய குவாலிபிகேஷனே பார்க்கணும். வியாசதேவர் எல்லா வேதங்களை எல்லாமே தொகுத்தவர், அந்த அளவுக்கு லிட்ரரி இன்கார்னேஷன் இல்லையா. சோ அப்படிப்பட்டவர் வந்து நாரத மகரிஷிட்ட கேட்கக்கூடிய கேள்விக்கு த குவாலிபிகேஷன் ஆஃப் எ டிசைபிள் இஸ் ஆல்சோ ஹையஸ்ட் இல்லையா. சொல்லக்கூடியவரும் ஹையஸ்ட்ல இருக்காரு, கேட்கக்கூடியவரும் ஹையஸ்ட்ல இருக்காரு. அப்படி சொல்லக்கூடியவங்க வந்து கண்டிப்பா ஹையஸ்ட்ல தான் இருக்கணும், தட் இஸ் த ரூல். அப்பதான் அவங்க குரு என்ற ஸ்தானத்தை அடைஞ்சிருப்பாங்க. ஆனா சிஷ்யர் எனக்கூடியவர்கள் எல்லாமே ஹையஸ்ட்ல இருக்கணும்ன்ற கேரண்டி கிடையாது இல்லையா. நம்ம இதுலயே நாம எல்லாம் இப்பதான் ஜஸ்ட் வந்து ஒரு என்ட்ரி லெவல்ல இருந்தா நமக்கு அந்த ஹையஸ்ட் பக்குவம் கண்டிப்பா வராது. நாம அதாவது நம்ம கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் பக்குவமா இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா பக்குவம் அடைந்து அடக்கத்தோட வந்து கேள்வி கேட்கணும். இங்க வியாசதேவருக்கு வந்து அவ்வளவு கேள்விகள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்வயம் இஸ் த இன்கார்னேஷன். இருந்தாலும் வை ஆக்சுவலி அந்த பொசிஷன் வந்து இட் ஹஸ் பீன் கிவன். ஸோ அப்பதான் வந்து பின்னாடி வரக்கூடியவங்களும் குருவுக்கு எவ்வாறு மதிப்பு கொடுக்கணும், குருவிடத்துல இருந்து நாம் என்னெல்லாம் படிய முடியும் என்பதற்கு ஸ்வயம் பகவானுடைய அவதாரமா இருக்கக்கூடிய வியாசதேவரே அதை வந்து செய்தார் இல்லையா. சேம் திங் அவருடைய மகனும் வந்து தந்தையிடம் வந்து கேட்டறிந்தார் இல்லையா. பாகவதம் நாமெல்லாம் இப்போ வாசிச்சுட்டு இருக்கோம்னா சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு எடுத்துரைத்ததுதான் நாம வாசிச்சுட்டு இருக்கோம். சோ அந்த ஆத்மா, அதாவது அந்த புண்ணியமான ஆத்மா அவருடைய தந்தையிடமிருந்து இந்த பாகவதத்தை அவர் கேட்டறியவில்லை என்றால் நமக்கு இந்த மீண்டும் வந்து அதை வந்து அவர் எடுத்துரைக்க, அவரும் கேட்கும் பொழுது அடக்கம், ஏன்னா அவரும் வந்து அதாவது விடுதலை அடைந்த ஆத்மா இல்லையா. சோ அந்த மாதிரி விடுதலை அடைந்த ஆத்மாவா இருந்தா கூட அவருக்கு ஆல்ரெடி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தெரியும். சுகதேவ கோஸ்வாமி முன்னாடியே எங்க கேட்டார், அவரு கைலாயத்துல கேட்டார் பாகவதத்தை இல்லையா. சோ யாருக்கு அது பேரட் ரூபத்துல, அந்த பேரட் எங்க இருந்து வந்தது, அதாவது ராதையினுடைய இதுல இருந்து வந்த பேரட், அங்கிருந்து வந்ததுதான் இல்லையா. கைலாயத்துல பார்வதி தாயாருக்கு வந்து சிவபெருமான் வந்து பாகவதத்தை வந்து எடுத்துரைத்து கொண்டிருந்தார். தூங்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பாரு, ஆனா பார்வதி தாயார் வந்து தூங்கார். ஆனா அங்க இருந்த இந்த பேரட் வந்து, ஏன்னா இது யாருக்கும் சொல்லக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு சொல்வாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த பேரட் வந்து இதை கேட்டு ஊங்கொட்டின்ண்டே இருக்குமா. அப்புறமா தான் அந்த பேரட் அங்கிருந்து வந்தபொழுது இது யாரோ வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஏன்னா பார்வதி தாயார் தூங்கிட்டு இருக்காங்க, இந்த மட்டும் வந்து எங்க இருந்து வருதுன்னு தேடும் பொழுது அங்கிருந்து பறந்து வந்ததுதான். அப்போ வியாசதேவருடைய மனைவி அந்த கொட்டாவை விடும் பொழுதுதான் அவங்களுடைய வயிற்றுக்குள்ள போனவர் தான் அந்த சுகதேவ். சுகா அப்படின்னா பேரட் ஆக்சுவலி. ஓகே, 16 வருடங்கள் வந்து அவங்களுடைய அந்த தாயினுடைய வயிற்றிலே இருந்துதான் வந்து அவதரித்தார். சோ பிறக்கும் பொழுதே அவர் முதல்ல பறவையா இருக்கும் பொழுதே அவர் வந்து பாகவதம் கேட்டாச்சு. அதனால பாகவதம் கேட்டதனுடைய பயன் பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நேத்து கூட லாவண்ய மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு புழு வந்து நகரவே இல்லை. பாகவதம் கேட்கக்கூடிய பிராப்தம் புழு பூச்சிக்கு கூட கிடைச்சா அதுக்கும் கூட டிரான்ஸ்பர்மேஷன் தான். சோ அந்த அளவுக்கு அந்த புழு பூச்சியும் புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா. இப்போ சுகதேவ கோஸ்வாமி பிறந்தவர் யார், அவர் வந்து முந்தைய இதுல வந்து யாரு, அதாவது பேரட்டா இருந்தவர் தான், கிளியா இருந்தவர் தான் இல்லையா. அதனால சுகா என்றால் கிளி இல்லையா. சோ அவரே பிறக்கும் பொழுதே அவர் வந்து விடுதலை அடைந்த அதாவது தன்மையில இருந்த பரிவர்காச்சாரியா, இவன் நாரத மகரிஷி வந்து பரிவர்காச்சாரியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஏன் பரிவர்க ஆச்சாரியான்னாக்கா, அவங்க எல்லா லிட்ரேச்சருமே, சுகதேவ கோஸ்வாமி டிஃபரெண்ட், நாரத மகரிஷி வந்து முந்தைய ஜென்மத்துல அவர் வந்து எந்த லிட்ரேச்சருமே படிக்கல அவர் இல்லையா, எந்த வேத சாஸ்திரங்களையுமே அவர் படிக்கல. ஆனா அவர் கேட்டது எல்லாமே ஸ்மிருதி பிரஸ்தானா இல்லையா. 3 பிரஸ்தானாக்கள் இருக்கு, நியாய பிரஸ்தானா, ஸ்ருதி பிரஸ்தானா அண்ட் ஸ்மிருதி பிரஸ்தானான்னு சொல்லிட்டு. நியாய பிரஸ்தானா வந்து வேதங்களுடைய சம் டோட்டல் எல்லாமே வந்து நியாய பிரஸ்தானா. அத்வைதா பிலாசபில பாத்தீங்கன்னா அவங்க ரெஸ்கிங் ஆஃப் த வேதாஸ் அததான் அவங்க பண்ணாங்க இல்லையா, நியாய பிரஸ்தானா. ஸ்ருதி என்பது வேத மந்திரங்களை குறிக்கின்றது இல்லையா, சப்தங்கள். இதனுடைய வியாக்கியானமா தான் நம்ம படிக்கிறது என்னது, அதாவது சூத்திரங்களாக, வேதாந்த சூத்திரங்களாக படிக்கிறது தான் ஸ்மிருதி. அதனுடைய வியாக்கியானங்களா நாம வந்து படிக்கிறது தான் வந்து ஸ்மிருதி. அதற்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய புராணங்கள், இதிகாசங்கள், இது எல்லாமே ஸ்மிருதி. அத்வைதிகள் எப்பவுமே அவங்க தே ஒன்லி பிலீவ் இன் த வேதா, அவ்வளவுதான். இதற்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய புராணங்கள் அவங்க என்னைக்குமே ஏத்துக்கின்றே கிடையாது. இந்த 3மே வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று.
சோ இந்த மாதிரி இதெல்லாமே வந்து ஒரு பிரஸ்தானங்கள் எல்லாமே, ஸ்மிருதி பிரஸ்தானம் எல்லாமே தொகுத்தவர் கூட வந்து நம்ம வேதவியாசர். சோ பிரம்மசூத்ரா என்றாலும் ஒண்ணுதான், வேதாந்த சூத்திரங்கள் என்றாலும் ஒண்ணுதான். அதுதான் ஸ்மிருதி சொல்றது. அதனுடைய சாராம்சமாக நம்ம வந்து பார்க்கக்கூடியதுதான் வந்து ஸ்மிருதி. ஓகே, ஸ்மிருதியிலையும் நம்ம வந்து கண்டிப்பா, ஏன்னா ஆல்ரெடி அதெல்லாம் ஸ்டோரி கிடையாது, இட் இஸ் நாட் ஏ மைத்தாலஜி, கற்பனையானது கிடையாது. நம்ம நிறைய டெலிவிஷன் சேனல்ஸ்ல ராமாயணம், மகாபாரதம், ஏதாவது இதிகாசங்கள் சம்பந்தப்பட்டது எதுவா இருந்தாலும் மைத்தாலஜின்னு போடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான கருத்து. மைத்தாலஜி என்பது கற்பனையால நம்ம எதையுமே அந்த இடத்துல கொண்டு வர முடியாது. அதாவது ஹிஸ்டரியா நிகழ்ந்ததை வந்து நாம் எப்படி வந்து ஒரு கற்பனை கதையா நம்ம சொல்ல முடியும் இல்லையா? எவ்வளவு தடவை கேட்டாலுமே ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நாம சலிக்கவே மாட்டோம். உட்கார்ந்து கதை கேட்போம். எத்தனை வாட்டி கிருஷ்ணர் தூதை கேட்டாலும், எத்தனை வாட்டி கிருஷ்ணர் தூதை நம்ம பார்த்தாலும் அந்த டைலாக்ஸ் எல்லாம் நமக்கு வந்து அப்படியே வந்து மைண்ட்ல இருக்கும் இல்லையா? ஆனாலுமே அதன் தரப்பில் நாம் ஈர்க்கப்படுவோம். தட் இஸ் த ஹையஸ்ட் டேஸ்ட் ஆக்சுவல் இல்லையா? சோ நம்மளையே அறியாமல் we always will be going towards the God தான். அதுதான் உண்மையான நிலை, ஆத்மாவுடைய உண்மையான நிலை அதுதான். ஆனா நாம இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த பாதையில் செல்வதற்கு நாம முன்னேற்றம் அடைவது கிடையாது இல்லையா? அதனால எங்க ஸ்டார்ட் பண்ண எங்கேயோ எடுத்துன்னு போயிட்டேன் நானு. சோ அகர்த்து கர்ம பந்தியோபியம் புருஷஸ்ய, நீங்க மாதாஜி இன்னும் கேட்டீங்க இல்லையா? பிரேம மாதாஜி அங்க கொஸ்டின்ல தான் போனேன். நீங்க என்ன கொஸ்டின் கேட்டீங்க? ஐ வாண்ட் டு கன்க்ளூட் கொஸ்டினையே மறந்து. இப்போ மட்டும் இப்ப யாரு அந்த மாதிரி பக்தி நானே கடவுள் அப்படின்னு யாரு இருக்காங்க மாதாஜி? அதான் சொன்ன இல்லையா, வேத சாஸ்திரங்கள் மட்டும்தான் நான் நம்புறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து, சோ அதுலயுமே வந்து ஸ்பெகுலேஷனா போகக்கூடியவங்க. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, சோ அந்த கைலாசகிரி வச்சுட்டு இருக்கவர் வந்து, சோ அவர் அந்த மாதிரி ஒரு கிரியேஷன் வந்து நம்மளால பண்ண முடியுமா மாதாஜி? பண்ண முடியாது. பகவானுடைய இது. எஸ், சித்திகளை உபயோகிக்கிறாங்க, பாசிட்டிவான இதுலயும் உபயோகிக்கிறாங்க, தவறான வழியில ஒருத்தருடைய வாழ்க்கை நிலை உயர்த்துவதற்கும் உபயோகிக்கிறாங்க. அதனால அவங்க கொடுக்கக்கூடிய செல்வத்தை வச்சு ரன் பண்றவங்க. ஒரு சன்னியாசி என்பவர் வந்து எதையுமே வந்து எதிர்பார்க்க கூடாது. அவர் வெறுமனே கடவுளை மட்டுமே நம்பி இருக்கணும். ஏன்னா இந்த இயற்கை எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் இல்லையா? அவருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் கூட கொடுக்குது. ஆனா நமக்கு அந்த அளவுக்கு சன்னியாசமான பக்குவம் கிடையாது. அதனாலதான் நாம ஆசைகள், நமக்கு வந்து விதிவிலக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? ஆனா அதோட நமக்கு கர்ம பலனும் கொடுத்துருக்காரு. உனக்கு இது வேணுமா, எஸ் எடுத்துக்கோ, ஆனா அதோட உன்னுடைய நீ பண்ணக்கூடிய கர்மத்தையும் நீயே அனுபவிக்கணும் அப்படிங்கிற விதியையும் கொடுத்துட்டாரு பகவான் இல்லையா? சோ பகவான் நம்மளை என்னைக்கு தண்டிக்கிறது கிடையாது. ஆனா நாம ஆற்றக்கூடிய கர்ம பலன்களை நாம தான் அனுபவிக்கணும். அது யாருமே அந்த பாரத்தை சுமக்க முடியாது இல்லையா? துரியோதனன் அவ்வளவு அக்கிரமம் பண்ணா, அது கிருஷ்ணர் தூது வரும்பொழுது அவரை இந்த சங்கிலியால பிணைக்கணும் இல்லையா? அதுக்காக அவன் பிரத்யேகமா செய்யறான். ஆனாலும் அவனுடைய காவலர்களால அந்த சங்கிலியை தூக்கவே முடியல. அப்ப கண்ணனே சொல்வார், உன்னுடைய பாவத்தை நீ தாண்டா சுமக்கணும், நீ போய் தூக்கு, உனக்கு கண்டிப்பா தூக்க முடியும், அவங்களால உன் பாவத்தை தூக்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் அந்த அளவுக்கு தேர் ஒன்லி அவங்களுக்குன்னு விட்ட கடமையதான் அவங்க செஞ்சாங்க. அதனால அந்த பாவத்திற்கு அவங்க உட்படாது. இவனுடைய மெயின் ஆள் யாரு? துரியோதனன் தான். அவனால அதை சுலபமா தூக்க முடிஞ்சது இல்லையா? சோ நம்ம பாவத்தை நாம தான் சுமக்க முடியும், அடுத்தவங்களால சுமக்கவே முடியாது. சோ நம்ம பாவத்தை நாம தான் கழிக்கணுமே வழிய அடுத்தவங்களுக்கு நம்ம கண்டிப்பா டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. பகவான் கூட ஏத்துக்கிறது கிடையாது யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையுமே. சோ பாவத்திற்கேற்றவாறு பலன்களை நாம் அணிக்கணும். புண்ணியங்கள் செய்திருந்தா அதற்காக நமக்கு நல்லது ஒரு மார்க்கத்தை பகவான் கொடுப்பார், கருணைப்பார். அதுதான், மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. பாவங்கள்ல இருந்து விமோசனம் கொடுக்கணும்னா நம்முடைய பக்தி சேவையை மெச்சி பகவானே வந்து கருணை புரிந்தால் ஒழிய நமக்கு விமோசனம் கிடைக்காது. யாருக்கு விமோசனம் கிடைக்கும், யாருக்கு விமோசனம் கிடைக்காது என்பது நமக்கு தெரியாது. ஆனா அவரவர்களுடைய பக்தி நிலையை நம்ம வந்து என்றைக்குமே அபிவிருத்தி செய்திருக்கோம். ஓகே, சோ அப்படிப்பட்ட குணாதிசயங்கள். மேலும் நம்ம இந்த துறவிகள் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வீட்லயே நான் தான் கிரேட்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே உண்டு இல்லையா? எனக்கு தெரியும், எனக்கு இது நல்லாவே தெரியும், முன்னாடியே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் உண்டு. அவங்களுக்கு எல்லாமே என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. எல்லாமே கற்பனையில யூகங்கள் இல்லையா? ஒரு பிராக்டிக்கல் எக்ஸ்பெக்டேஷன் வேணா இருக்கலாமே ஒழிய இது வரும், இதை செய்தா இது வரும்னு அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை வச்சு அவங்க சொல்லலாமே ஒழிய அவங்களுக்கு எல்லாமே தெரியாது. எல்லாமே தெரியறதுக்கு வந்து ஓரளவுக்கு உள்ளதே உள்ளபடி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க வந்து சமாதி நிலையில இருக்கணும். அப்பதான் அவங்களால வந்து அதை புரிஞ்சுக்க முடியும்.
அதை விடுத்துட்டு எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும்னு சொன்னாங்கன்னாக்கா ஐ நோன்னா கண்டிப்பா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தம் இல்லையா? சில பேர் வந்து சொல்லுவாங்க ஐ கேன் ஸ்பீக் வெரி பிளண்ட்லி, நான் ரொம்ப இது ஹானஸ்ட் இல்லையா, ஐ எம் வெரி ஹானஸ்ட். அவங்க எதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்றாங்களோ அது அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கா. ஹானஸ்டா இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா ரெப்ரசன்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு அதை பறைசாற்றணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா அதுல இருந்து வழுவிதான் இருப்பாங்க. அதனால ஒன்று நான் இல்லை, நான் இதுதான், நான் இது இல்லை என்று சொன்னா அவங்க கண்டிப்பா அது இருக்குன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி அடுத்தவங்களை நம்ப வைக்கிறதுக்கு நம்ம நிறையவே பேசுவோம். எப்பயாவது ஒரு வாட்டி சூழ்நிலை சொல்ல வச்சா அது வேற. ஆனா நாமளே போய் பிரகடனப்படுத்தும் பொழுது நான் இப்படி, நான் அப்படி, என்னுடைய சுபாவம் இப்படி அப்படின்னா கண்டிப்பா அதுல டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ தே வாண்ட் டு ப்ரூவ் தெம்செல்ஃப் அந்த மாதிரி இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களே ஒழிய அதை அச்சீவ் பண்றதுக்கான முயற்சி கிடையாதுன்னு அர்த்தம். அதனால இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே பர்ஃபெக்ட் கிடையாது. அதனால எவ்வாறு இருக்கின்றதோ அவ்வாறே நாமளும் ஏற்றுக்கொள்வதற்கு பழகணும் இல்லையா? நான் வந்து கேட்கிறேன் அப்படின்னு நான் ரொம்ப ஓப்பன் அப்படின்னு நினைச்சிட்டு எதை வேணாலும் நம்ம பேசவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு இல்லையா? ஸோ எங்க எவ்வாறு யாருக்கு என்ன பேசணும் அப்படிங்கறது வந்து கண்டிப்பா யோசிக்கணும். ஸோ இது பேசினா அது வந்து ரைட்டா போகுமா போவாதா, ஸோ அடுத்தவங்களுக்கு நாம என்ன பாதிப்பை ஏற்படுத்துறோம், நம்ம வேணா பர்ஃபெக்டா இருக்கலாம், அதுக்காக அடுத்தவங்க எல்லாருமே பர்ஃபெக்டா இருக்கணும் அந்த க்ஷணமேன்னு எதிர்பார்க்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. ஏன்னா அவங்களுடைய பிராக்டிக்கலாவே நம்ம யோசிக்கிறோம், அதாவது இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிக்கிறோம், அதனுடைய வியாக்கியானங்கள் எல்லாம் படிக்கிறோம், அதுல எல்லாம் என்ன சொல்லியிருக்கு, பகவானே நம்ம என்ன நிலையில இருக்கிறோமோ அப்படியே எடுத்துக்கிறார். பகவான் ஸ்வயம் அவரே ஏத்துக்கும் போது நாம ஏன் அடுத்தவங்களை வந்து அவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொஷின் நம்ம மனசுல வரணும். எல்லாருக்குமே குறைகள் உண்டு, நிறைகள் உண்டு. நாம நிறைகளை நோக்கி அவங்களுடைய குறைகளை வந்து அதாவது பக்குவப்படுத்துறதுக்கு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணலாம், அவ்வளவுதானே தவிர நாம அவங்களுடைய குறைகளை மட்டுமே சுட்டி காட்டி நம்ம வந்து பேசுவது என்பது அதாவது நாம அவங்களுடைய மனசை வந்து ரொம்ப நோகடிக்கிறோம். அப்புறம் அவங்க அதை வந்து ரீகன்சிலேஷன் பண்ணவே மாட்டாங்க, அது கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. இட்ஸ் பெட்டர் டு லீவ் தட் பர்சன். அந்த பர்சனோட நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பே வேணாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க இல்லையா? நம்மள ஒருத்தர் திருப்பி திருப்பி வந்து சுட்டி காட்டிக்கொண்டே இருந்தால் we will try to avoid that person. That is a human tendency இல்லையா? இன்னும் பேசி ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணிக்க வேளாம்னு நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. இது ஒரு தலைவலியா இருக்கே அப்படின்னு நினைச்சு போறவங்களும் உண்டு. ரெண்டு விதமா எடுத்துக்கலாம் இல்லையா? சோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில நாட் ஒன்லி ரிஷி முனிகள் மாதிரி வந்து வேஷம் போடுறவங்க மாத்திரம் கிடையாது, நம்ம வீட்லயே வந்து எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் கிரேட், நான் எனக்கூடிய அந்த வார்த்தையோட வந்து அலைஞ்சின்னு இருக்கிறவங்களுக்கு ஈகோ என்பது கண்டிப்பா உண்டு. அந்த நானை வந்து நாம வந்து குறைக்க பார்க்கணும். நான் வந்து இதை வந்து அதாவது சொல்லக்கூடிய விதத்திலேயே வந்து இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லலாமே, நான் செய்தேன் சொல்ற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அத்தாரிட்டி, நான் அந்த அத்தாரிட்டிவா பேசக்கூடிய அந்த நானை வந்து நம்ம குறைச்சிக்கணும். அன்பா பேசக்கூடிய நான் என்னைக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அத்தாரிட்டிவா பேசக்கூடிய நான் வந்து என்றைக்குமே ப்ராப்ளம் தான். ஏன்னா அது அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. ஓகே, அர்த்தது கர்ம பந்தோயம் புருஷஸ்ய யதாஸ்ரயः குணேஷு சக்ஷு பிரகிருதே கைவல்யம் தேஷ்வததகதம். அகர்த்து சாத்விக செயலாளரின் செய்யாதவர் கர்ம பந்த பயன்தரும் செயல்களுக்கான பிடிப்பு, அயம் அதாவது இந்த புருஷஸ்ய ஆத்மாவின் எத் ஆශ්‍රய குணங்களுக்கு பற்றினால் ஏற்பட்டவை. எத் ஆශ්‍රயா என்றால் நம்ம தஞ்சம் அடையறது இல்லையா? அப்ப நாம எந்த இதுகிட்ட நம்ம தஞ்சம் அடைந்திருக்கோம், குணங்கள் கிட்டதான் நம்ம தஞ்சம் அடைந்திருக்கோம். அதுதான் இந்த பௌதிக இயற்கையினுடைய மகிமையே. குணேஷு குணங்கள், சக்ஷு இருக்கின்றன, பிரகிருதே ஜட இயற்கையின், கைவல்யம் விடுதலை. கைவல்யம் என்பது இந்த சாயுஜ முக்தி மாதிரிதான். ஓகே, தேசிகி அந்த அதனால், கதம் எப்படி. கைவல்யத்தை வந்து இவன் ஸ்ரீ சம்பிரதாயத்துல வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கைவல்யம் இஸ் நாட் த சொல்யூஷன். ஸோ நம்ம சாயுஜ முக்தி எங்கேயுமே வந்து அதாவது வைஷ்ணவ இதுல வந்து கலாச்சாரத்துல வந்து எங்கேயுமே அக்செப்ட் பண்ணதே கிடையாது. ஏன்னா நம்ம எப்பவுமே திருத்தொண்டு புரியறது ஒண்ணுதான் நம்மளுடைய இது. இந்த கைவல்யம் என்று இந்த கான்டெக்ட் இங்க எது கொடுத்துருக்காங்கன்னா விடுதலை என்றக்கூடிய ஜெனரிக்கான கான்டெக்ட் தான், அந்த சாயுஜ முக்தி கிடையாது. ஓகே, ஸோ எந்த இடத்துல எவ்வாறு அது எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம புரிந்து கொண்டு அந்த அர்த்தத்தை அப்படியே ஏற்றுக்கணும். ஓகே,
அதனால் அனைத்து செயல்களையும் அமைதியாக செய்யணும். அவர் மீது உலக இயற்கை செயல்பட்டு அவரை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் வரை ஆத்மாவுக்கு எவ்வாறு விடுதலை கிடைக்கும் இல்லையா? இப்படி ஒரு கொஸ்டின் நாத்திகவாதிகள் கேட்கக்கூடிய கேள்விதான் இல்லையா? சோ குணங்கள், இந்த ஜட இயற்கையை நம்ம வெல்லணும்ன்ற அந்த மனசு வைராக்கியம் நமக்கு இருக்கணும். ஆனா குணங்கள் எந்த பக்கம் இழுக்குதோ அந்த பக்கம் எல்லாம் நம்ம போயிட்டே இருந்தோம்னாக்கா அப்ப நம்ம புலன்களை பக்குவமான முறையில் நம்ம செயல்படுத்தலன்னு அர்த்தம். தட் இஸ் த சொல்யூஷன். ஸோ ஆன்மாவுக்கு விடுதலை எவ்வாறு கிடைக்கும் அப்படின்ற கொஸ்டின், இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே ஏன் தேவகூதி கேட்கிறாங்க? பிற்காலத்துல நம்மள மாதிரி ஆளுங்க கொஸ்டின் கேட்பாங்கன்றதுக்காக தான். அர்ஜுனன் எவ்வாறு பகவத்கீதையில பகவான்கிட்ட கேட்டாரோ அதே மாதிரி இங்கேயும் தேவகூதி யார்கிட்ட கேட்கிறாரு? கபில முனி கிட்ட கேட்கிறாங்க. சோ ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கிட்ட உயிரினம் பொருளின் அழுக்குத்தன்மையிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறது என்றாலும் அவருக்கு விடுதலை தரப்படவில்லை. அதாவது நமக்கு உள்ளுக்குள்ள உணர்வு, போறோம்பா இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைப்போம். உண்மையிலே கட்டுண்ட நிலையில இருக்கிற வரைக்கும் நமக்கு விடுதலை கிடையாது அப்படிங்கிற அந்த அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது. ஜெனரிக்கா பேசுறவங்களுக்கு நாம் எது வரைக்கும் இந்த உலகாயுத செயல்களில் பற்றுதலை வச்சிருக்கோமோ அது வரைக்கும் நமக்கு 100% விடுதலை கிடையாது. எப்ப நாம அந்த பற்றுதலை விடுறோமோ, அதாவது பலன்கள் மேல் பற்று, எதிர்பார்ப்புகள், இது ரெண்டுத்தையுமே நம்ம விடணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஆத்மா மேல படிஞ்சிருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் 6 விதமான அழுக்குகளை பத்தி நம்ம பேசிட்டே இருப்போம் இல்லையா? காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம், இது இந்த 6மே லேயரா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடுக்கடுக்கா படிஞ்சிருக்கு. எது மேல? இந்த ஆத்மா மேல. அதனோட வெளிப்பாடுதான் நம்ம எந்த ரூபத்துல எடுத்துட்டு வரோம்? அகங்காரத்தை அதிகப்படுத்தி நம்ம வெளிப்படுத்துறோம். ஸோ அப்போ ஒருத்தர் அகங்காரத்தோட பேசுறாங்கன்னா அவங்க இன்னும் அதாவது இந்த 6 விதமான அழுக்குகளோட தான் அலைஞ்சின்னு இருக்காங்க அப்படிங்கறது நாம புரிஞ்சுக்கணும். அதனால அவங்க 6 விதமான அழுக்குல இருக்காங்கன்றது போய் அவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஸோ வி ஷுட் இந்த மாதிரி ஒரு கிளாரிபிகேஷன்லாம் நம்ம யாருக்கு கொடுக்கணும்னா, கேட்கக்கூடியவங்களும் கேட்கக்கூடிய நிலையில இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நம்ம எடுத்துரைக்கணும். அவங்களுக்கு அந்த பக்குவமே இல்லாதப்ப போயிட்டு நீங்க ஹையர் லெவலா இருக்கக்கூடிய பிலாசபி எல்லாம் அவங்க கிட்ட பேசக்கூடாது. நம்ம தான் ஏதோ முட்டாள் இல்லைன்னா நம்மள ஒரு பைத்தியக்காரன் என்று நினைச்சிருவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அது நல்லாவே அமையாது. அதனால கேட்கக்கூடியவங்களும் சப்மிசிவா அடக்கத்தோடு இருக்கணும். அவங்களுக்கும் இந்த பக்தியின் தரப்புல ஈடுபாடு இருக்கணும். அவங்களும் ஏதாவது சிறிய முயற்சிகள்ல பகவத்கீதையோ பாகவதமோ படிச்சுட்டு இருந்தா அவங்களுக்கு எடுத்துரைச்சா அதனுடைய தன்மையை அவங்க ஏற்றுக்குவாங்க. அதனால யாருக்கு வேண்டும் என்றாலும் எதை வேண்டும் என்றாலும் நாம சொல்லக்கூடாது. சில சமயத்துல ரொம்ப அபத்தமா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நமக்கு உந்துதல் இருக்கும் சொல்லிடணும்ட்டு. அதையும் நாம பக்குவப்படுத்திக்கணும். ஸோ எங்க சொல்லணும், என்ன சொல்லணும்ன்றது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஸோ பிலாசபிய எங்க வேணாலும் நம்ம சொல்லக்கூடாது. அதை நம்ம அந்த தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். அப்பதான் நாம பக்குவத்துக்கு போயிட்டு இருப்போம்னு அர்த்தம். இல்லைன்னா நாமளும் அறகுறையா தெரிஞ்சுட்டு அறகுறையா பேசுறோம் தான் நினைக்கிறோம். உண்மையில் உயிரினம் தன்னை உலக இயற்கையின் மற்றும் குணங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்தாலும் அவரது செயல்கள் உலக இயற்கையின் தன்மைகளால் பாதிக்கப்படுகின்றது. நேற்றே ஒரு நிகழ்வு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுல எங்க பிரபு இப்போ உட்காந்து பகவத்கீதை வாசிக்கிறதுக்கு டெய்லி காலையில சாயங்காலம் வாசிக்கிறார் பாஸ்ட் 1 வீக்கா. அப்போ அந்த ஏதாவது செகண்ட் சாப்டர் எல்லாமே படிச்சு முடிச்சிட்டு இப்போ தேவதாஸ் இல்லையா, தேவதாஸ் ஆல்சோ அவங்களும் ஒரு பர்டிகுலர் செயலுக்காக தான் படைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் எனக்கு நீ முதல்ல சொல்லலன்னு கேட்டாரு. நான் அப்ப சொன்னா அவர் கண்டிப்பா கேட்கவே மாட்டார். அதனாலதான் நான் எதுவுமே சொல்றதே கிடையாது. ஸோ அவங்களா கேட்கும்பொழுது நம்ம சொன்னா அதுக்கு ஒரு இது இருக்கும், வேல்யூ இருக்கும் இல்லையா? அதாவது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அந்த சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். நமக்கு வேல்யூ கிடையாது. அந்த வார்த்தைகளுக்கு பகவானுடைய அவர் என்ன சொல்லியிருந்தாரோ அந்த உண்மையை எடுத்துரைக்கிறதுக்கு அந்த வார்த்தைகளுக்கு வேல்யூ உண்டு. ஆனா நாம அதை போய் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு தேவதாஸ் இப்படிதான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அதுக்கப்புறமும் ஒரு வார்த்தை சொன்னேன். தேவ வழிபாடை பத்தி பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்பீங்க. ஏன்னா அவர் எல்லாருமே ஒன்றே பகவான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இன்னும் கூட அதேதான் சொல்லிட்டே இருக்காரு எங்க வீட்டுக்காரு. ஆனா அதை பத்தி நான் கிளாரிபிகேஷனே கொடுக்கறதுக்கு போறது கிடையாது. ஸோ யூ ஷுட் ஒன்லி ரியலைஸ் இல்லையா? ஒன்லி ப்ரேயர்ஸ் பண்ணலாம். ஸோ ப்ரேயர்ஸ் பண்ண அவங்களும் எது அந்த ஹையர் லெவல் என்ன அப்படிங்கிறது ஹி அக்செப்ட் த ஹையர் லெவல். பட் ஹி இஸ் திங்கிங் தட் எல்லாமே நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிற எக்ஸ்பெக்டேஷன். ஒருத்தருக்குமே ஒரு விதமான வழிபாட்டு முறைகள் என்பது உண்டு இல்லையா? இண்டிவிஜுவலிட்டி. அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்க செய்யும் பொழுது நாமளும் அதே மாதிரிதான் செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்க கூடாது இல்லையா? உணர்தல் என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி.
அதனால வந்து அவங்களா அந்த பிளாட்ஃபார்ம் லெவலுக்கு வரும்பொழுது நம்ம எடுத்துரைத்தா அவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஆனா நம்ம கூப்பிட்டு வச்சு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் 18th சாப்டர் பகவத்கீதால கூட வந்து பகவான் என்ன சொல்லியிருக்கார், பக்தி பண்ணாதவங்க, பக்தியை பற்றி தெரிஞ்சவங்க வந்து அதை செயல்படுத்தாதவங்க, நாத்திகவாதிகள், இவங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து பக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வியாக்கியானங்கள் எல்லாம் நம்ம வந்து எடுத்து உரைக்கவே கூடாது. அதனால நம்ம டைம் வேஸ்ட் இல்லையா, நம்ம எனர்ஜி வேஸ்ட். அதுக்கப்புறம் வந்து அவங்க புரிஞ்சுக்காதனால நமக்கு ஒரு பட்டம் இல்லையா, நாம ஏதோ பித்தன் மாதிரி இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு இயல்புகள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். நம்மள வந்து தனியா ஒரு சைட் லைனிங் பண்ற மாதிரி ஃபீலிங்கே நமக்கு வந்துடும். அதனால யாருக்கு எந்த சமயத்துல என்ன எடுத்துரைக்கணுமோ அதை தான் நம்ம எடுத்துரைக்கணும். எவ்வளவு சொல்லணுமோ அதை யோசித்து சொல்லணும். ஏன்னா அவங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருக்கணும். அதை பார்த்து நாம எடுத்துரைக்கணும் இல்லையா. சோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஒவ்வொரு வீட்லயுமே நிகழக்கூடிய ஒன்றுதான். அதை நம்ம மறுக்கவே முடியாது. பக்தி எல்லாருக்குமே இருக்கும், பக்தி இல்லைன்ட்டு கிடையாது. அவங்களுடைய பாவம் ஒவ்வொருத்தருக்குமே இண்டிவிஜுவல் பாவம். ஆனா நாம அதையும் மதிக்க நம்ம பழகணும். இப்போ நாம ஐயரா நினைக்கிறோம், அவங்க அந்த லெவலுக்கு இல்லையேன்னு அவங்கள வந்து நாம கீழே தள்ளக்கூடாது. அது நம்ம தப்பு. அதுவும் நம்ம செய்யக்கூடாது. அவங்க செய்யறதுக்கு வந்து ஊக்குதல் கொடுத்து, எவ்வாறு தேவ வழிபாடு கூட பகவான் தான் உள்ளுக்குறது சொல்றார். நீ எதையுமே வணங்காம நீ கீழான நிலைக்கு போறதை விட ஆத்மாவுடைய தன்மையை நீ இழந்துடுவ. அட்லீஸ்ட் நீ தேவர்களையாவது வணங்கு அப்படின்னு தான் பகவான் சொல்றார் பகவத்கீதையில இல்லையா. அதுல நாம வணங்கி பக்குவம் அடைஞ்ச பிறகுதான் நாம வந்து என்ன கிடைக்கிறது, நமக்கு பகவானை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுகின்றோம் இல்லையா. எடுத்த உடனே ஹையர் டேஸ்ட் நம்ம கண்டிப்பா கிடையாது. நம்ம தான் பக்தர்களா இருக்கோம் இல்லையா, கண்டிப்பா ஹையர் டேஸ்ட் வராது இல்லையா. சோ இந்த உலகத்திலேயே அஜ்ஞானம் தான், நம்ம அஜ்ஞானமான ஆவித்யை தான் ஜாஸ்தி. ஆவித்யக்கு வந்து தாமச குணத்துல இருக்கக்கூடியவங்க. சோ சூத்ரர்களா இருக்கக்கூடிய நமக்கு எவ்வாறு வந்து நமக்கு வந்து எல்லாமே புரிய ஆரம்பிக்கும், கண்டிப்பா புரியாது இல்லையா. அதனால அந்தந்த நிலைக்கு வர வரைக்கும் நாம பொறுமையோட காத்திருந்து அப்ப அவங்க கேட்கும் பொழுது நாம அதனுடைய விளக்கத்தை வந்து எப்படி கொடுக்கணும்ன்றத வந்து பகவான்கிட்ட விட்டுட்டு அவங்களுக்கு நல்வழி காட்டணும்னு நினைச்சுன்னு நாம சொல்லணும். அவ்வாறு சொல்லும் பொழுது கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் அவங்களுக்கு வரும். ஆனா அது வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும். அவங்களும் பக்தியில முன்னுக்கு வரணும்ன்ற பிரார்த்தனைகளோட. சோ அவர் சாத்விகராகர் பிரகிருத்தே கிரியமானானி, இது இந்த ஸ்பெல்லிங் வேற தப்பு. ஓகே, பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி இல்லையா, அகங்கார விமூடாத்மா, அது 3.27 ஸ்லோகம் இல்லையா. பார்த்தோம்னா டேட்டாபேஸ்ல ரொம்ப அழகான ஸ்லோகம். குணங்கள் தான் செயல்படுகின்றது அப்படிங்கிறது வந்து நம்ம சுலபமா தெரிஞ்சுக்கலாம். 3.27 ஸ்லோகம். பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. கர்த்தா அகம் இல்லையா, நான் தான் செய்கின்றேன் என்று நினைக்கும். உண்மையிலே நாம செயல்படுவது கிடையாது, நம்மள செயல்பட வைக்கிறார் பகவான் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். The spirit soul bewildered by the influence of false ego. இந்த ஃபால்ஸ் ஈகோ எதனால வருது, இது ஏற்கனவே 3 குணங்களுடைய வெளிப்பாடு இல்லையா. சோ அகங்காரம், திங்ஸ் himself the doer of the activities. அது நினைக்குது நான் தான் எல்லாமே செய்யறேன்னு சொல்லிட்டு. பட் தட் ஆர் இன் ஆக்சுவாலிட்டி, ஆனா உண்மையில carried out by the 3 modes of the material nature இல்லையா. அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் நாம செயல்படுகின்றோம். அந்த 3 குணங்கள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது, எல்லாம் வல்ல இறைவனுடைய கட்டுப்பாட்டுல இல்லையா. எல்லாமே நம்ம செயல்படுறது எதனால, அவருடைய அப்ரூவலால் தான் நம்ம செயல்படணும். he only approves. நாம எந்த குணாதிசயத்தோட நாம இயங்குகிறோமோ அதற்கேற்றவாறு நாம் அந்த செயல்களை நாம வெளிப்படுத்துகிறோம். சத்வத்துல இருந்தா சத்வத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லையா, ரஜோனா ரஜோக்கு ஏற்ற மாதிரி, தாமசிக்குனா தாமசிக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய பலன்களையும் நாம தான் அதாவது அனுபவிக்கணும். அகங்கார விமூடாத்மா இது மன்யத்தை, அதாவது அகங்கார விமூடாத்மானாக்கா அதாவது அகங்காரத்தால் நாம வந்து பாதிக்கப்பட்டு இல்லையா, அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு நாம ஒரு செயலை வந்து செயல்படுத்துகின்றோம். உண்மையிலே இந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுதான் நாம செயல்படுகின்றோமே ஒழிய நானாக செய்வது கிடையாது. அப்படின்னு நான் இந்த செயல் செய்யலன்னு சொல்லிட்டு அந்த பிலாசபி எடுத்துன்னு போயிட்டு நம்ம, அதாவது பிரபுபாதர் சொல்வாராம், என்னுடைய டிவோட்டிஸ் தான் வந்து, அதாவது டிசைபிள்ஸ் தான் வெரி வெரி டேஞ்சரஸ். ஏன்னா பிலாசபி எல்லாம் தெரிஞ்சுட்டு அதை வந்து தவறான விதத்துல அப்ளை பண்ணி எஸ்கேப் ஆயிடுறது இல்லையா. இப்ப நான் செய்யலப்பா, அந்த குணங்கள் தான் செஞ்சுச்சு அப்படின்னு நம்ம சொல்லி எஸ்கேப் ஆக முடியுமா என்ன? அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து
பிரபுபாதர் சொல்லதான் நான் கேள்விப்பட்டேன். சோ அந்த மாதிரி நம்ம வந்து இத தத்துவங்களை தெரிஞ்சுக்கணும். ஆனா அதை வந்து எவ்வாறு உபயோகப்படுத்தணும்ன்றதையும் தெரிஞ்சுக்கணும். நான் செய்யலப்பா, இந்த குணம் தான் செஞ்சுச்சு அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. ஏன்னா அந்த குணாதிசயமே நாம இந்த உடல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற வரைக்கும் அதை நம்ம சுபாவமாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் இல்லையா? அப்போ செயல்படுவது என்பது மூல காரணம் நம்முடைய தாட் ப்ராசஸ் தான் இல்லையா? நாம் எதை நினைக்கிறோமோ அதனாலதான் அது செயல்படுத்துகின்றோம். அந்த நினைவுகளை நாம பக்குவப்படுத்தணும். வெறுமனே இந்த வெளியில நாம செய்யக்கூடிய அந்த இதெல்லாமே அடுத்தவங்களுக்கு தெரியறத வந்து செயல்பாடுகள் எல்லாமே அடுத்தவங்களால பார்க்க முடியறது. ஆனா உள்ளுக்குள்ள இந்த நினைவுகள் எல்லாமே யாருக்கும் வெளியில வரவே வராது இல்லையா? அதனால உண்மையிலே நம்ம செயல்படுத்த வைக்கிறது எது? நம்முடைய தாட் ப்ராசஸ். அதற்கு அப்ரூவல் யார் கொடுக்கறது? எல்லாம் வல்ல இறைவன். சோ நாம எந்த குணாதிசயத்துக்கு இருக்கிறோமோ அதுக்கு ஏற்றவாறு இதை செய்யாத அப்படின்றது உந்துதல் இருந்தாலும் அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம் என்ன பண்றோம்? செயல்பட்டு விடுகின்றோம். சோ இந்த மாதிரி பகவத்கீதையிலுமே நாம் இதை படிச்சோம். உயிரினம் பருப்பொருளின் குணங்கள் அல்லது தன்மைகளுக்கு ஏற்ப செயல்படுகிறது. அவர் தான் நடிப்பதாக போலியாக நினைக்கிறார். நாம நடிக்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நம்ம டிராமா பண்ண முடியாது. நம்ம இங்க வந்து செயல்பட்டுதான் கர்மத்தை செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் சாத்விகராக இருக்கிறார். அதாவது இது என்ன சாத்வீகர் அப்படிங்கிறது வந்து இந்த அதாவது குணத்துக்கு ஏற்றவாறு அவருடைய செயல்பாடுகள் அமைகின்றது. ஓகே, அது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது இயற்கையின் கட்டுப்பாடில் இருந்து வெளிவர அவருக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்குள்ளேதான் நாம் எல்லாருமே உழன்று இருக்கோம் இல்லையா? சத்வமா இருக்கட்டும், ரஜோவா இருக்கட்டும், தாம்சிக்கா இருக்கட்டும். சத்வத்துக்கு அதாவது இன்பம் என்பது எதிர்பார்ப்பு. அதனால்தான் சத்வத்துல இருந்தாலுமே உண்மையிலே ஹையஸ்டான குணம் எதுன்னா சத்வம் இல்லையா? அதுல இருந்தாலும் அவனும் கட்டுண்ட ஆத்மாவாகவே வருகின்றான். ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்கின்றதா. அடுத்து ரஜோகுணம் வந்து பேராசை இல்லையா? அதாவது எல்லாம் அதாவது கடின உழைப்பு, இதை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய முயற்சி இதெல்லாமே செய்வான். அவனுக்கு ஆசை ஜாஸ்தி, டிசையர் நிறைய. அடுத்து வந்து இவன் வந்து புலன் நுகர்ச்சி, அறியாமல் இருப்பவன் புலன்களுக்கு எல்லாமே திருப்தி கொடுக்கணும். அப்படிப்பட்ட செயல், அது நன்மையா இருக்கட்டும், தீமையா இருக்கட்டும், பாவமா இருக்கட்டும், புண்ணியமா இருக்கட்டும், அதெல்லாம் வேறுபடுத்தி பார்க்க மாட்டான். அவன் தான் அஜ்ஞானவாதி இல்லையா? இப்படி இந்த 3 குணங்களுக்குள்ளேயே அவன் வந்து இயற்கையின் வந்து குணங்களுக்குள்ள சிக்கி கொண்டிருக்கிறான். அதுல இருந்து அவன் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அது முன்பே அவரை கட்டுப்படுத்தி விட்டது. இந்த குணாதிசயம் என்பது அவர்களை தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சிருக்கு. எவ்வாறு இந்த குணாதிசயம் வந்து அவதரிக்கிறது நமக்குள்ள? நாம செய்த கர்ம பலன்களுடைய பலனால. ஆனால் ஒரு குறிப்பிட்ட குணாதிசயம் நம்ம கிட்ட பிறக்கும் பொழுதே இருக்கின்றது என்பதை இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். உலக வாழ்வின் பிடிப்புகளில் இருந்து வெளியில் வருவது மிகவும் கடினமானது என்று பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. 7.14 சொல்றார். அதாவது என்னுடைய இந்த மாயா சக்தியை கூட வெல்லுதற்கு மிக மிக அரியதானது. இதுல இருந்து வெளியே வரணும்னா அவ்வளவு சுலபமே கிடையாது அப்படிங்கறத வந்து 7.14 ஸ்லோகத்துல வந்து அழகா எடுத்துரைக்கிறார் பகவான். சோ உலக வாழ்வின் இந்த பிடிப்புல இருந்து வர முடியும். எல்லாமே இறுதியில் வெறுமையானதுதான். அதாவது அனைத்துமே இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. நமக்கு வெறுமை என்றால் காலி கிடையாது இந்த இடத்துல. அப்படிப்பட்ட மீனிங் எடுத்துக்க கூடாது நம்ம. அதாவது எதுவுமே நமதென்று கிடையாது, உரிமை என்பது கிடையாது. சோ எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனது, நம்ம கையில எதுவுமே கிடையாது. அதுதான் வெறுமை. கடவுள் இல்லை, எல்லாவற்றின் பின்புலன் ஆத்மா, ஆனாலும் அது அருவமானது என்று ஒருவர் வேறுபட்ட வழிகளில் நினைக்கல முயற்சி செய்யலாம் இல்லையா? நான் ஆத்மா இல்லையா, அது அருவமானது, கடவுள் கிடையாது அப்படின்னு. இது வந்து அத்வைத், அதாவது இம்பர்சனல் இதை பத்தி சொல்றது. இந்த கற்பனை மேலும் வளரலாம் இல்லையா? ஆனால் உண்மையில் உலக பிடிப்பிலிருந்து வெளிவருவது மிகவும் கடினமானது. ஒருவர் பல வழிகளில் ஊகித்தாலும் அவர் உலகியல் என்னும் மாயில் இருக்கும் வரை விடுதலை எங்கே உள்ளது இல்லையா என்ற வினாவை தேவஹூதி தொடுத்தாள். சோ இந்த கொஸ்டின் வந்து அவங்கதான் கேட்பாங்க, அப்படிப்பட்டவங்க தான் கேட்பாங்க. இந்த பிடியில இருக்கிற வரைக்கும் எனக்கு எப்ப விடுதலை? பதிலும் பகவத்கீதையில வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? மாம் ஏவ ஏ பிரபத்தந்தே இல்லையா? ரொம்ப அழகான ஸ்லோகம். 7.14. இதுவும் தெய்வீகமான எனர்ஜி தான் வருது. அதாவது பகவானிடத்துல தோன்றிய 3 ஆற்றல்கள், அதாவது பகிரங்க சக்தி, பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, ததா சக்தி இல்லையா? சோ இந்த பகிரங்க சக்தி என்பது the divine energy of mind consisting of 3 modes of material nature இல்லையா?
இதுவும் தெய்வீகமான பகிரங்க சக்தியும் அவரிடமிருந்து வந்ததுதான், அதுவும் தெய்வீக தன்மை கொண்டதுதான். அதற்கே 3 குணங்கள் உண்டு. இட்ஸ் டிஃபிகல்ட் டு ஓவர் கம், ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதை அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு. பட் தோஸ் ஹூ ஆர் have surrendered unto me can easily cross beyond it. யார் ஒருவர் என்னை தாழ் பணிந்து இருக்கிறார்களோ அவர்கள் அதை சுலபமாக கடந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்லிட்டார். சோ அதற்கு சொல்யூஷனும் கொடுத்தாச்சு. ஸோ அததான் இந்த அருவவாதிகளுக்கு புரியணும்ன்றதுக்காக இந்த இடத்துல மீண்டும் யாரு நம்ம பிரபுபாதர் அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார். தேவகூதி சரணடையும் இடத்திற்கு படிப்படியாக கொண்டிருந்ததால் அவள் கேள்விகள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தன. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய காலத்துல இப்படி ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும்னுதான் அவங்க நம்ம சார்பில்தான் அவங்க எல்லாம் கேட்கறது. ஒருவர் எவ்வாறு வீடு பேர் அடைய முடியும்? ஒருவர் உலக இயற்கையின் குணங்களால் பலமாக பிடிக்கப்பட்டிருக்கும் வரை அவர் எவ்வாறு ஆன்மீக வாழ்வின் தூய நிலையில் இருக்க முடியும்? ஒரே நிமிஷம். சாரி, ஆக்சுவலி தேவகுத்தி சரணடைகிறாள். அவள் இவ்வளவு நேரம் கபில முனிவர் எடுத்துரைத்ததெல்லாம் கேட்டு அவளும் சாங்கிய பிலாசபில ஷீ இஸ் ஆல்சோ அவங்களும் அதுல அந்த நாலேஜை கேதர் பண்ணிட்டே வராங்க. சோ அவள் கேள்விகள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தது. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய காலத்துல இப்படிப்பட்ட நான் அருவத்தன்மை, நான் இந்த ஆன்மா என்பது சுதந்திரம் அடைந்த பிறகு, அதாவது என்னுடைய நானும் கடவுள் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை எல்லாமே உண்டு இல்லையா? சோ அந்த நிலையை வர்றதுக்கு நமக்கு இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை எவ்வாறு வெல்ல முடியும் இல்லையா? அதன் அடிப்படையில தான் நம்ம செயல்படுவோம் அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே அவங்க வைக்கிறாங்க. வீடு பேர் எவ்வாறு அடைய முடியும்? ஒருவர் உலக இயற்கையின் குணங்களால் பலமாக பிடிக்கப்பட்டு இருக்கும் வரை அவர் எவ்வாறு ஆன்மீக வாழ்வின் தூய நிலையில் இருக்க முடியும்? அது போலியான தியானத்திற்கு ஒரு அடையாளமாகும் இல்லையா? நாம தூய்மையாக நம்ம அந்த அளவுக்கு நம்ம பக்குவத்தை வரவழைக்கணும். அதனாலதான் ஞான யோகம், தியான பயிற்சிகள் எல்லாமே நமக்கு அவ்வளவு சுலபமா நமக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்காது. பக்தி ஒண்ணுதான் நம்மளையே அறியாம நம்ம சுலபமா செய்யக்கூடிய வழி. ஆனா அதை அன்றாடம் பயிற்சி செய்வது கடினம். இட் இஸ் சிம்பிள் பட் டிஃபிகல்ட். அது ரெண்டுத்துமே நம்ம கான்ட்ரவர்ஷியலா நம்ம பார்க்கணும். அந்த இடத்துல தியானம் செய்பவர்கள் என்று அழைக்கப்படும் பலர் உள்ளனர். அவர்கள் நானே பரமாத்மா, நானே இந்த உலகத்தில் செயல்களை நடத்துகிறேன் என வழிகாட்டுதல் கதிரவன் அசைகிறது, சந்திரன் தோன்றுகின்றது என்று நினைக்கின்றனர் இல்லையா? எஸ், இந்த மாதிரி குணாதிசயங்கள். பிரேம மாதாஜி கொஸ்டின் கேட்டாங்க, ரைட் கொஸ்டின். அது எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? நாம அந்த மாதிரி கிடையாது, அதனால அடுத்தவங்க அந்த மாதிரி கிடையாதுன்னு நம்ம நினைக்க கூடாது. சோ வி நோ அவருக்கு லிமிட்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சும் பொழுது நாம எவ்வாறு என்பது உணரும் பொழுது அது தட் இஸ் த ரைட் பாத். ஆனா நான் எல்லாமே நான் அப்படின்னு நினைக்கக்கூடிய பண்ணும் பொழுது அது மிக மிக தவறு. சில பேருக்கு இந்த மாதிரியான நிலைகள் உண்டு. யாருக்கு இதை எஸ்பெஷலினா நாத்திகவாதிகளுக்கு, அவங்க வறண்ட தத்துவவாதிகளா இருப்பாங்க இல்லையா? அவர்கள் பிராக்டிக்கலா கடவுளே கிடையாது, நானே கடவுள் என்று சொல்லக்கூடியவங்களும் உண்டு. அது ஒரு ரகம். இன்னொரு ரகம் இந்த மாதிரி தியானத்துல இருந்துட்டு நானே கடவுள் என்று சொல்லக்கூடியவங்களும் உண்டு. 2 விதமான நிலைகள் உண்டு. ஸோ இரண்டுமே கண்டிக்கத்தக்க ஒன்றுதான். சோ அவர்கள் விடுதலை பெற முடியும் என்று அவர் நினைக்கின்றனர். ஆனால் அந்த அறிவற்ற தியானத்தை முடித்து 3 நிமிடங்களுக்கு பின்னர் அவர் உலகியல் குணங்களால் உடனே கவரப்படுகின்றனர். அதுதான் மித்தியாச்சாரம் இல்லையா? மித்தியாச்சாரம்னு நம்ம படிச்சிருக்கோம். அவரின் பகட்டோசையும் பரபரப்பானதுமாகிய தியானத்திற்கு பின் இல்லையா, எல்லாருக்கும் முன்னாடி எல்லாரும் தியான பயிற்சிகள் செய்யுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே நம்ம சார்ஜ் பண்ணி வாங்குறவங்களும் உண்டு. அப்படிலாம் செய்துட்டு வெளியில போயிட்டு நீங்க பார்க்கும்பொழுது அவரு சிகரெட் குடிச்சுன்னு இருப்பாரு. இந்த பக்கம் தியானம் சொல்லி கொடுத்திருப்பாரு, அந்த பக்கம் அந்த தியானத்துக்கு குவைட் ஆப்போசிட்டான செயல்கள் செஞ்சுட்டு இருப்பாரு. அப்ப தியானத்தினுடைய மகிமை என்ன இருக்கு? நாமளும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி அவரை மாதிரி நாமளும் தீய பழக்கங்களை தான் ஈடுபடணும் இல்லையா? ஒரு பியூரிஃபைட் ஸ்டேஜ்ல இருந்துதான் நம்ம எந்த தியான பயிற்சிகளையுமே சொல்லி கொடுப்போம். தியானம் செய்பவர்கள் அதாவது நம்ம இப்ப எப்படி இந்த தீட்சைக்காக என்னெல்லாம் பண்றோம், எல்லா குவாலிட்டிஸுமே அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கணும். நோ பூண்டு, நோ வெங்காயம் இல்லையா, 4 ரெகுலேஷன்ஸ், இதெல்லாம் அவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அது அவங்களுக்கு ரெகுலேஷன்ஸா இல்லைனாலும்
அவங்க வாழ்க்கையில நடைமுறையில வந்து அவ்வாறு அவரை பரிபாலித்து அப்படி ஒரு பக்குவம் அடைஞ்சு தியானத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னாக்கா தட் இஸ் த ஹையஸ்ட். என்ன உணவு உட்கொள்கின்றோம், நாம் எவ்வாறு செயல்படுகின்றோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ அவங்க சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த வித்தையில வந்து மேன்மை என்பது வரும். அதனால அநேக ஜனங்கள் வந்து அதாவது மகிழ்ச்சி அடைவார்கள், அத பலனும் பெறுவார்கள். ஆனா அதை விடுத்துட்டு நாம் இந்த பக்கம் வந்து யோகத்தையும் இந்த பக்கம் வந்து யோகத்துக்கு புறம்பான செயல்களில் நாம் ஈடுபடும் பொழுது அதனுடைய முக்கியத்துவமே வந்து அடிபட்டு போகின்றது இல்லையா? அப்போ அது படிக்கிறவங்களும் வந்து அது மேல கண்டிப்பா நம்பிக்கையே வராது இல்லையா? ஆயினும் அவர் மாயின் பிடியிலிருந்து முன்பே விடுபட்டவராகவும் தன்னை நினைக்கிறார். தேவஹூதியின் கேள்வி தானே எல்லாம், இறுதியில் எல்லாமே வெறுமை, வெறுமை அதாவது சூன்யம் இல்லையா? பாவ செயல்களோ அது பக்தி செயல்களோ இல்லை என்று போலியாக உரிமை கொண்டாடுபவரும் இது வந்து இவங்க நாத்திகவாதிகள் கேட்கப்பட்டதாகும். இவை எல்லாம் நாத்திகத்தின் கண்டுபிடிப்புகளாகும். அழகா சொல்லிட்டார் பிரபுபாதர். உண்மையில் பகவத்கீதையில் அறிவுறுத்தப்பட்டது போல ஒரு உயிரினம் பரமபுருஷ பகவானிடம் சரணடைந்தால் அன்றி மாயையின் பிடியிலிருந்து அதற்கு விடுதலையோ அல்லது சுதந்திரமோ கிடையாது. அதுதான் 7.14 ஸ்லோகம் இல்லையா? இது அவருடைய தெய்வீகமான இயற்கையில வந்து ஒன்று உண்டுன்னா இந்த 3 குணங்களை ஆள்கின்றது இல்லையா? இந்த இடத்துல இதை வந்து வெல்லுவதற்கு அரிதுன்னு அவரே சொல்லியாச்சு. ஆனால் அதையும் வந்து நம்ம சுலபமாக கடந்து செல்வதற்கு பகவான் கால் பணியணும்ன்றதையும் அந்த பதத்திலேயே சொல்லிட்டார். ஸோ நமக்கு சொல்யூஷன், அதாவது கொஷினையும் சொல்லிட்டு ஆன்சரையும் பகவான் அந்த இடத்துல கொடுத்தாச்சு இல்லையா? அதனால அதை நம்ம புரிஞ்சுட்டு வி ஹாவ் டு அதை வந்து ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாரோபியச்ச கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे